சேனலில் வீடியோ பார்த்தா கம்மியாக இருக்குது. முட்லி சேனலில் வீடியோ பார்த்தா கம்மியாக இருக்கு. முக்கியமான வீடியோவே இல்லை. சரி சரி நீங்க போறீங்க. இலவசா கூட எதனா இருக்குதா? கூட எதனா இருக்குதாப்பா? ஆ
வைக்கலாமா? என்னண்ணா வாங்க அது வண்டியில் ஏற்றிங்க அது நல்லா தனியாக போடுறதுல நல்லா போட்டிக்கிறே போட்டா போலாம் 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 இதில் அவர் போய் அதுதான் உங்க மீன் போட்டுதான் வீட்டுக்கு ஏன்னா இது ஒரு பாட்டில் தான் கொடுக்குண்டா ரெண்டு இதுலயும் ரெண்டு